ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு டுவெல் கடை சேனல். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரிவெஞ்ச் மிச்சம் பண்ணுறப்ப இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ரவுண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இவனை அடிக்கிறோம். இவனை அடிக்கும்போது இவன் அங்கே ஓடும் போது பார்த்தீங்கன்னா நானும் பின்னாடியே துரத்திட்டு போகிறேன். பின்னாடி துரத்தும் போது பார்த்தீங்கன்னா இவனை அடிக்கும் போது பின்னாடி ஒருத்தன் வந்து இப்போ அடிக்கிறான். அது எனக்கு சரி கண்டிச்சு அடிச்சுட்டான். நம்ம அடுத்த ரவுண்டு அடிச்சலான்னு பார்த்தா லாலி மட்டும் போட்டான். அது சரி காண்டாகுதுங்க. லாலி மட்டும் போட்டாங்க. நம்ம இவனை அடித்து போட்டு நம்ம எமௌண்ட் போனோன்னு வெறியில் நம்ம செகண்ட் ரவுண்டு போகலாம். செகண்ட் ரவுண்டுக்கு பார்க்கலாம் அடிக்க முடியுதானே. ஃபஸ்ட்டு செகண்ட் ரவுண்டு இப்போ ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா MP5 ஒரு குளோவல் எடுத்துக்கலாம். MP5 ஒரு குளோவல் எடுத்தாச்சு. இப்போ நம்ம போய் அவனை அடிக்க ட்ரை பண்ணுவோம். ட்ரையில் இல்லை அடிக்கணும். சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். இது வந்து ஃபாஸ்ட் எடுத்துக்கணும். இது 2x ஸ்பீடில் இப்போ அடிக்கலான்னு போனால் இங்கிட்ட இருக்கா நின்றுச்சா குளோவல் போட்டேன். குளோவல் போட்ட கூட அடி இருந்துச்சு. சரி இந்த ரவுண்டு டொக்கா அது அவனே தான் அடித்தான். இந்த ரவுண்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொதப்பிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம தேர்ட் ரவுண்டில் போய் அடிக்க முடியுதுன்னு பார்த்துதான். தேர்ட் ரவுண்ட் பார்த்திங்கன்னா மேகும் இது காளான்னு எடுத்துக்கிட்டேன். மஷ்ரூமு அவனுக்கு 2 பேர் நான் ஜோனுக்கு போக சொல்லிட்டேன். நான் அடிச்சுக்கொண்டா நீ ஜோன் போயிருந்தேன்னு அவனுங்களும் போயிடறான்ட்டானுங்க. போகிறேன்னு சொன்னோன்னே நானும் அந்த சிங்கிள் ஏமனும் போயிட்டுருக்குறோம். சிங்கிள் ஏமன் யாருன்னு தெரில. ஆனால் அவங்க 2 பேர் தான் எனக்கு டீம் விட்டு தனியாக இருந்துக்கானட்டுக்கு நான் போக சொன்னால் அது தெரில. போக முடியுதான். சரி இவனுங்களாச்சும் இப்போயாச்சும் அடிக்கணும்னு போனான். இப்போயும் இனிமேல் நீங்கள் அடித்தா பின்னாடி வந்துட்டான். எல்லாருமே இப்போ கடைசி 3 பேர் இருந்தானுங்க. 3 பேரும் நான் அடிச்சிட்டானுங்க. சிங்கிள் ஏமனும் இப்போ அடிக்க போகிறாங்க. இவனும் அடிச்சிட்டாங்க. இனிமேல் நம்மளால் ஜெயிக்க முடியுமா தெரியல. பாருங்கள் திருப்பி லாலி அமௌண்ட் போகிறாங்க. எனக்கு கன்னில் எடுத்துகிட்டு இப்போ எமௌண்ட் போடுவேன் பாருங்கள். இந்த எமௌண்ட் போட்டு காளானு குளோவாலு அப்புறம் மேக்ஸானு எல்லாமே எடுத்தாச்சு. அவனுக்கு திருப்பி போக சொல்லிட்டேன். அவனுக்கு 2 பேர் திருப்பி நான் கேட்டானுங்க. சிங்கிள் ஏமன் நானும் தான் இருக்கணும். இப்போ சிங்கிள் ஏமன் போகிறான். சிங்கிள் ஏமன் போட்டு நீங்கள் குளோவில் எடுத்து கார் எடுத்துக்கிட்டேன். என்ன இங்கிட்ட அடிப்பாங்கன்னு ரெடியாக இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்பாலே வந்துட்டாருப்பா. அது யார் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட் போடுறது தான். அவருக்கு இந்த ரிவெஞ்ச் அமௌண்ட் போட்டுட்டு லாஃபிங் அமௌண்ட் நாமளும் போடக்கூடாது. ரிவெஞ்ச் அமௌண்ட் நிறைய அமௌண்ட் வச்சு போட்டுட்டு நடிச்சிட்டேன். ஏன்னா இனிமே அங்கேருந்து வரணும்னு பார்த்துட்டேன். அப்புறம் வந்து MP எடுத்துட்டு சரின்னு அவனும் MP வச்சாரு. இவனும் MP அடிச்சான். இப்போ அடிச்சுட்டு இவனுக்கும் அமௌண்ட் போட்டேன். இவனும் பின்னாடி தான் அடிக்கிறான். அவன் இது இப்போ அமௌண்ட் போட்டு அடிச்சு இவனுக்கும் அடிச்சாச்சு. இப்போ இது பின்னாடி ஒருத்த வரன்னு நினச்சிட்டு ஸ்கைனர் போட்டாச்சு. ஸ்கைனர் போட்டு எல்லாமே ரிப்பேர் கிட்டு மெடிக்கிட்டு எல்லாம் சுற்றி வச்சு சுற்றி ரெடியாக இருக்கிறோம். இன்னொருத்த வரானு நான் பின்னாடி ஜோன் அது பார்க்கல. அங்கிட்ட இருந்த ஒருத்தன் இன்னும் அடிப்பான்னு இங்கிட்டு குளோவல் போட்டேன். குளோவல் போட்டு ஜோனை மாட்டிக்கிட்டேன். திருப்பி கீழே குதிச்சு வந்துட்டேன். விழுந்துச்சு போங்க மண்டலே. அது எனக்கு சமைச்சு அங்கே ஒருத்தர் லாங் சைட் ஸ்கோப்பிடும். இப்போ நம்ம குளோவல் போட்டு இங்கே போகிறோம். குளோவல் போட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துச்சு. இப்போ அவன் இது போட்டான் ஃப்ரீசிங் ப்ளஸ்மா மேலே விட்டான். மேலே நான் ஜோனுக்கு அடித்து 2 எல்லா ஸ்குவாடையும் முடிச்சு அமௌண்ட் போட்டாச்சு. ஸ்குவாடை முடிச்சு அமௌண்ட் போட்டோன்னே திருப்பி டெசர்ட் ஈகிள் எடுத்தாச்சு. வெஸ்ட்டில் அப்கிரேட் பண்ணியாச்சு. வேறு காளான் மிஷின் வாங்கியாச்சு. இப்போ எல்லோரும் கன் எடுத்துக்க சொன்னேன். கன் எடுத்துகிட்டு வாங்கடா போகலான்னு. அதெல்லாம் வரன்ட்டு எல்லாம் போய் அடிக்க போன சேர்ந்து ஒருத்தன் என்னாச்சுன்னு தெரில. ஒருத்தன் அவன் ஹெல்மெட் கேட்டான். அவங்க டீமில் ஒருத்தன் என்னாச்சுன்னு தெரில. இன்னொருத்தன் இங்கே இருக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா இந்தாண்ட பூந்து இங்கிட்ட அடிச்சுட்டு இங்கே ஒருத்தருக்கு நான் சொல்கிறான். அதுக்கு தெரியுது போய் அடித்தேன். இப்போ அடிப்பேன். ஃப்ரெண்டு என்ன சொன்னேன்னா நீ எனக்கு கில்லு வேணும்னா நான் விட்டுட்டேன். எமௌண்ட் போட்டு வந்தேன் 3 பேரும் அடிச்சுட்டு எமௌண்ட் போட்டோம். இப்போ அங்கே தான் ஸ்கைனர் போட்டேன். என் ஃப்ரெண்டு முடிச்சிட்டான். சிங்கிள் அமௌண்ட் முடிச்சாச்சு. இப்போ நம்ம 2க்கு 3 வந்தாச்சு. இன்னும் ஒரு 2 பாயிண்ட் தான். எல்லாம் நல்லா ஆடுங்களான்னு சொன்னோன்னே எல்லாம் காலம் எடுத்து அந்த இடத்த கட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே வந்தாச்சு. இவங்க கரெக்டாக 3க்கு 3 தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. அடிக்கிறோம். அடிச்சாச்சு. இவங்க அடிச்சாச்சு. இங்கே அடிச்சாச்சு. அழகாக இந்த இவனை இது குளோவல் போட்டுட்டான். திருப்பி அமௌண்ட் போட்டோம். திருப்பி அமௌண்ட் போட்டுக்கிட்டு நான் இன்னும் விடக்கூடாதுன்னு. ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் சம்பளம் ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க.